பெருசு ஒரு பேர் அனுப்பிச்சிருங்க, அவன் யார் என்னன்னு விசாரிச்சு சொல்ல. தொட்டுலையே ஏகே பிரிண்டர்ஸில் ஜனவரி 1 வந்து ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டை வந்து லான்ச் பண்ணியிருந்தோம் ஸ்கொயரில். அதுக்கு வந்து நம்ம வெல்கமிங் ஆஃபராக வந்து ஒரு கீ செயின், ஒரு ஃப்ரேம், ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட், இது எல்லாமே சேர்த்து 249க்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். அதுக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க, ரொம்பவே நன்றி. என்னுடைய பேஷனுக்காக நான் அதை தெரியும். பேஷனா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் இப்போ வந்து இண்டிவிஜுவலாகவே நம்ம ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸை வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் பிளான் பண்ணுறோம். நிறைய பேர் வந்து பாக்ஸில் போட்டு தரேன், பிளாஸ்டிக் கவரில் போட்டு தரேன், பாக்ஸில் போட்டு நாங்கள் எவ்வளோ சூப்பராக பேக் பண்ணி அனுப்புகிறோம் பாருங்கள், ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணித்தரோம், இப்படிலாம் வந்து நிறைய பேர் கதை விட்டுட்ருக்குறாங்க. நல்லா திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், யாருமே வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் ஆஃப் மார்ஜின் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணவே முடியாது. ஸோ தட் இப்போ அவங்க வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக நாங்கள் பண்ணுறோம், இதெல்லாம் நாங்கள் ஃப்ரீயாக பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அவங்கள பார்த்து பயப்படணும். ஏன்னா உங்கள்கிட்ட 90 rupees 95 rupees அப்படின்ட்டு உங்களுக்கு பயங்கரமாக ஹைப் ஏற்றி உங்கள்கிட்ட தான் காசை பிடுங்க போகிறாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, ஒரே ஒரு பீஸ், நீங்கள் வெறும் ஒரே ஒரு பீஸ் வாங்கினா கூட வெறும் 50 rupeesக்கு வந்து இது நாங்கள் லான்ச் பண்ணுறோம். அளவு தமிழ்நாடு நம்ம ஷிப் பண்ணுறோம். பேக் பண்ணி சென்ட் பண்ணுறதுக்கான சார்ஜஸ் என்னவோ அதை நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம். நாங்களே வந்து ரெடிமேடாக வந்து சில கீ செயின்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த கீ செயின்ஸ் வந்து நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 25 rupees தான் உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவோம். பட் இதோட ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எல்லாமே ஆஸ்தட்டிக் தான், தனித்தனியாக தெரியும் உங்களுக்கு. வந்து விஜய்க்கு, முருகருக்கு, விநாயகருக்கு, அண்ணாமலையாருக்கு தனித்தனியாகவே எங்ககிட்ட கஸ்டமைஸ் டிசைன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். இங்கே இன்கேஸ் நீங்கள் திடீர்னு வரீங்க, எனக்கு இது வேணும், பட் சீப்பான ப்ரைஸில் தான் வேணும், எனக்கு ஒரு 1 or 2 days ஆனால் பரவாயில்ல அப்படின்னா நெக்ஸ்ட்டு செட்டு வரும்போது உங்களுக்கு ரன் பண்ணி அதே 25 rupeesல அதை நாங்கள் ப்ரொவைட் பண்ண முடியும். பட் இல்லை எனக்கு உடனே வேணும், இன்றைக்கே வேணும், ஒருத்தர் நான் கிஃப்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா நம்ம 49 rupees அதுக்கு சார்ஜ் பண்ணுறோம். ஏன்னா இண்டிவிஜுவலாக உங்களுக்கு எடுக்கும்போது எங்களுக்கு வந்து சர்வீஸ் காஸ்ட், பிரிண்டிங் காஸ்ட்லாம் அதிகமாகும். ஸோ செட் எடுக்கும்போது ஆல்ரெடி இன்னொருத்தர் சேர்த்து உங்களுக்கு எடுக்கும்போது ஸோ ப்ரைஸை வந்து இன்னும் நம்ம சீப்பாக பெஸ்ட்டாக கொடுக்க முடியும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து நிறைய வேணும், ரிட்டன் கிஃப்ட்ஸாக வந்து நிறைய வேணும், ஒரு 100 200 அந்த மாதிரி வேணும்னா 100% நெகோஷியபிள் ப்ரைஸில் அப்படியே உங்களுக்கு பாதி 20 rupees, ஏன் 17 rupees 18 rupees கூட நம்மளால் பண்ணித்தர முடியும். பட் வால்யூம் முக்கியம் பிகிலே, கப்பு முக்கியம் பிகிலே. இது மட்டும் இல்லாமல் போல்ட்ரிஸ் மேக்னெட்ஸ், டபுள் சைட் கீ செயின் மெட்டீரியல் ஏகே பிரிண்டர்ஸில் இந்த மாதம் எண்டில் நம்ம லான்ச் பண்ண போகிறோம். ஸோ எல்லாமே நீங்கள் ஸ்டே டியூனாக பார்த்து எல்லா ஆஃபர்ஸையும் கிராப் பண்ணுறதுக்கு நம்ம ஏகே பிரிண்டர்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அப்டேட்ஸ் எல்லாமே வரும். ஸோ பை, டேக் கேர்.